Hi friends, welcome to my kitchen. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி பாலக்கீரை சிக்கன் பண்ண போறோம். கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசமா இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பசங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா கொடுத்தா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சப்பாத்தி, சாதம், ரச சாதம், ரொட்டி, பிரெட் எது கூட நம்ம இதை வச்சு சாப்பிடலாம். நல்ல டேஸ்டியான ஒரு ரெசிபி. வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு கடாயில் நல்லா எண்ணெய் விட்டுக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறைய வேணால் நீங்கள் விட்டுக்கலாம். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூனில் விட்டுக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 3 நல்லா பொரிய விடுங்க. சீரகம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போடுங்க. சீரகமும் நல்லா பொரியணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 வெங்காயம், மீடியம் சைஸ் 2 வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி போடுங்க. வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நமக்கு அதை வதக்கணும். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. வீடியோ பிடிச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறி வந்துச்சு. இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க. வெறும் மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் 1 டீஸ்பூன் போட்டுங்க. நீங்கள் 2 டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு 1/2 kg சிக்கன் வாங்கியிருக்கிறேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ அந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் இந்த சிக்கன் மசாலையில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷமாவது அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போனா தான் அந்த மசாலா எல்லாம் அந்த சிக்கனில் நமக்கு ஒட்டி வரும் பாருங்கள். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேவையான உப்பு போடுங்க. நல்லா சிக்கனை நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு மூடி வச்சுருங்க. இப்போ தண்ணி விட வேண்டாம், மூடி வச்சுருங்க. சிக்கன் கொஞ்சம் பாதி சிக்கன் வெந்திருக்கும் பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம சிக்கன் மசாலா போடலாம். உங்கள்ட்ட சிக்கன் மசாலா இல்லைன்னா கறி மசாலா போடுங்க. கறி மசாலா இல்லைன்னா தனியாத்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள் போட்டுக்கோங்க. கரம் மசாலா போடுங்க. சிக்கன் மசாலா போட்டால் கரம் மசாலா போட வேண்டாம். தக்காளி 1 தக்காளி பொடியை நறுக்கி 1 தக்காளி போட்டுக்கோங்க. சின்ன தக்காளினா 2 போடுங்க. மீடியம் சைஸ்னால் 1 போட்டால் போதும். இது தேவையான அளவு சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மூட வச்சுருங்க. 10 நிமிஷம் சிக்கன் நல்லா வேகணும் பாருங்கள். சிக்கன் வெந்துடும் பாருங்கள். 10 நிமிஷமாக நீங்கள் நல்லா சிக்கனை நல்லா சிக்கன் வெந்துட்டு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம கொத்தமல்லி, பச்சை மிளகாய் காரத்துக்கு உங்களுக்கு நல்லா காரமானா 2 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பாலக்கீரையை நல்லா கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்குது. அந்த பாலக்கீரையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. கீரை சீக்கிரம் வெந்துடும், அதனால தான் கடைசியில் போடுறது பாருங்கள். ரொம்ப நேரம் கீரை வேக வைக்கக்கூடாது. கீரையும் வெந்துட்டு பாருங்கள். மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா கலரிங்காக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.